வணக்கம். தூதுவளை சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த இலைகளை மட்டும் காம்புலேருந்து கிள்ளி எடுத்துக்கலாம். இந்த கொடியில் பார்த்திங்கன்னா காம்புலேயும் முள் இருக்கும், இலையிலையும் முள் இருக்கும். எல்லா முள்ளையும் எடுக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. சின்ன காம்பெல்லாம் போட்டு வதக்கிடலாம். இப்போ நம்ம அந்த இலையெல்லாம் சுத்தமாக அலசி தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன காம்பெல்லாம் நான் அப்படியே போட்டு தான் வதக்க போகிறேன். தாளிப்புக்கு ஒரு கடாயில் சூடான பிறகு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நீங்கள் உளுத்தம் பருப்பு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வெறும் கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கலாம். தாளிச்சதை தனியாக எடுத்து கொட்டிட்டு அதே கடாயில் மறுபடியும் எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 2 கை தூதுவளைக்கு, இந்த 2 கை தூதுவளைக்கு வந்து 1 முடி தேங்காய், அதாவது ஒரு தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்துருக்கிறேன், 1 பச்சை மிளகா, 4 வரமிளகா, 2 இனுக்கு கருவேப்பிலை, ஒரு 8லேருந்து 10 சின்ன வெங்காயம், ஒரு 8 பூண்டு. எண்ணெய் சூடானதும் பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வரமிளகா எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். லைட்டாக வதங்கின பிறகு நம்ம இந்த தூதுவளையும் உள்ளே போட்டுடலாம். இந்த இலை நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். எண்ணெயிலேயே அப்படியே வதங்கணும். நம்ம தேங்காயையும் துருவி வதக்கிட்டு தான் அரைக்கணும். நான் வந்து துருவாமல் கொஞ்சம் முட்டின காயாக இருந்தனால என்னால் துருவ முடியல, அதனால் நான் உடச்சி வச்சுருக்கிறேன். இதை நான் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வதக்க போகிறேன். நீங்கள் முன்னாடியே துருவதாக இருந்தாலும் துருவிட்டு அப்புறம் வதக்கிக்கலாம். வதங்கிட்டு இருக்கப்போ ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் போட்டுக்கலாம். தேங்காவை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இலை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம துரி வச்ச தேங்காய் இல்லைன்னா அரைச்சி வச்ச தேங்காவையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் நல்லா வதங்கினதும் ஒரு துண்டு புளி போட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அது நல்லா ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச சட்னியை ஏற்கனவே தாளித்து வச்சுருந்ததில் கொட்டிடலாம். இப்போ தூதுவளை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ரைஸ் கூடவே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சளி இல்லை இருமல் தொல்லை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சட்னி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் சரியாயிடும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.